ஹோட்டல் ஸ்டைலில் சரவணபவன் தக்காளி சட்னி எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாமா? மிக்ஸி ஜாரில் 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க, 4 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 4 பல்லு பூண்டு, 3 மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துக்கோங்க. கூடவே 1 ஸ்பூன் வரமிளகாய் தூள், தேவையான கல்லுப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு அரைச்சி வச்ச தக்காளி கலவையை இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட சரவணபவன் ஹோட்டல் ஸ்டைலில் முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் இட்லி மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு டைல்யூட் பண்ணிவிட்டு இந்த சட்னி கூட சேர்த்துக்கோங்க. இதுதான் உங்களோட சீக்ரெட். 1 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வைங்க. எண்ணெய் பிரிஞ்சு வெளில வந்துடும். நல்லா சூப்பராக சரவணபவன் ஸ்டைலில் தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடான இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா பாய்.